Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel SV Vlogs. இன்னைக்கு நம்ம பன்னீர் புலாவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான ingredients: carrot 1 cup, beans 1 cup, பட்டாணி 1 cup, green chilli 2, ginger garlic paste 1 tablespoon, மல்லி இலை, தக்காளி 1 cup, onion 1 cup, பன்னீர் 1 cup, புதினா இலை, பிரியாணி இலை 2, மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன், சோம்பு 1/4 டீஸ்பூன், பட்டை கிராம்பு, 1 kg அரிசி. இப்போ பன்னீரை மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு 1 tablespoon சில்லி பவுடர், 1 pinch ஆஃப் சால்ட்டு, கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பன்னீரை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு, பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, வெத்திடலாம். இப்போது எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, பிரியாணி இலை, ஜீரகம், மிளகு, கிரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போது இஞ்சி, பூண்டு அண்ட் க்ரீன் சில்லி அரைச்சி வச்ச மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பீன்ஸும் கேரட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது புதினா ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப்பு தண்ணி அளவு எடுத்துக்கணும். இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். தண்ணி பாயில் ஆக மட்டும் வெயிட் பண்ணலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு. அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். பலாவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம சுவையான பன்னீர் பலாவ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் SV vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.